Hello viewers, welcome to TV Malay 360 Data. In our channel, typewriting பத்தினா பார்க்கணும். முதல்ல typewriting history பார்க்கலாம். First இந்த வேர்ல்டில் டைப்ரைட்டர் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணது இன்வென்ஷன் பண்ணது யாருன்னா கிறிஸ்டோபர் லாத்தம் ஷோல்ஸ். அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அதை நம்ம கண்டுபிடிச்சாங்க. ஓகேங்களா, அவங்க 1867 அவர் கிறிஸ்டோபர் லாத்தம் ஷோல்ஸும் அவருடைய ஃப்ரெண்டு கார்லஸ் லிட்டனும் சேர்ந்து தான் அந்த டைப்ரைட்டிங் மிஷினோட பேட்டர்ன்ஸ் வாங்கினாங்க. அப்புறம் வந்து அந்த டைப்ரைட்டிங் மிஷின் வந்து 1870 நடைமுறைக்கு வந்தது. அந்த மிஷினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வச்சுருக்காங்க, லிட்டனும் ஷால்ஸும். அதாவது ஷால்ஸ் அண்டு லிடன் மாடல். இந்த மிஷினோட மாடல் வந்து ஷால்ஸ் அண்டு லிடன். பின்னடைவில் 1873 பார்த்தீங்கன்னா ரெமிங்டன் அண்ட் சன்ஸ்னு ஒரு டைப்ரைட்டர் கம்பெனி இருந்துச்சு. அது ஒரு டைப்ரைட்டிங் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி தான். அவங்ககிட்ட அந்த கட்டி கீபோர்ட் மாடலை அவங்க விற்றுட்டாங்க. ஓகேங்களா, அப்புறம் ரெமிங்ஸ்டன்ற கம்பெனி வந்து ரெமிங்ஸ்டன் மாடல் 2 அந்த டைப்ரைட்டர் மிஷினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த பீரியட் பார்த்தீங்கன்னா 1878. அந்த பேர் இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே அது நல்லா ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால தான் நம்ம கட்டி கீபோர்ட் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கட்டி கீபோர்ட் மாதிரி இன்னொரு கீபோர்டு இருக்குது. என்னென்ன கீபோர்டு வச்சுன்னா கட்டி, நம்ம ஃபஸ்ட்டே சொல்கிறோம் கட்டின்னு அசர்டி கோல்மேக். ஆனால் இப்போ நடைமுறை வரைக்கும் நம்ம கட்டி யூஸ் பண்ணுறோம்னா அதுக்கு மெயின் ரீசன் அந்த ரெமிங்ஸ்டன் மாடல் நம்பர் 2 அந்த டைப்ரைட்டர் மிஷினால் தான் நம்ம இப்போ வரைக்கும் கட்டி கீபோர்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கும் பாருங்க, QWERT அந்த லேப்டாப் கீபோர்ட் மேலே இருக்கும். ஓகேங்களா, அதான் அந்த கட்டி இன்டர்ஃபேஸ் நம்ம சொல்கிறோம். ஓகே, இந்த காலத்தில் டைப்ரைட்டிங்க எல்லாருமே அதான் கேட்குறாங்க. இந்த காலத்தில் யாருமே டைப்ரைட்டிங் அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. அதாவது டைப்ரைட்டிங் மிஷினை அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா பல ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா லேப்டாப்ஸு கம்ப்யூட்டரைஸ் ஆனதுனால அங்கே பண்ணுறாங்க. ஆனால் வந்து டைப்ரைட்டிங் மிஷினுன்றத யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் டைப்பிங் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங் ஏன் தெரிஞ்சிருக்கணும்னு நான் சொல்கிறேன்னாக்கா, கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா டிஎன்பிசி குரூப் நீங்கள் போகணுனாலோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணாலும் உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் தான் அவங்க வந்து நான் டைப்ரைட்டிங் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். எப்போவுமே நான் சொல்கிறது வந்து டைப்ரைட்டிங் கற்றுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வரும். நீங்கள் அதை பாருங்கள், டைப்ரைட்டிங் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம திருவண்ணாமலையில் நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு பர்சனலாக ப்ரிஃபர் பண்ணுறது என்ன இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா அருணா இன்ஸ்டியூட் ஆஃப் காமர்ஸ் திருவள்ளூர் ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நானும் டைப்பிங் முடித்தேன். ஹைஸ்பீட் சர்டிஃபிகேட்ஸ் வரைக்கும் எங்கே இருக்குது. போத் ஹைஸ்பீட் முடிச்சிருக்கேன், COO நான் முடிச்சிருக்கேன். நீங்கள் டைப்ரைட்டிங் போங்க, கண்டிப்பாக வேல்யூ இருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணி வைக்கலாம். அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை வருஷத்துக்கு ஒரு மாதிரி நீங்கள் ரினியூ பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைப்ரைட்டிங் வேல்யூ இருக்குது. அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ டைப்ரைட்டிங் பற்றி சம்மந்தப்பட்டு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை டைப்ரைட்டிங் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் TV Malay 360 டேட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.